Hello friends, welcome to MOHANA'S kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச எக் ரோஸ்ட் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இது வந்து வீட்ல இருக்கிற பேசிக்கான பொருளை வச்சு ரொம்ப ஈஸியா பண்ணிரலாம். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துறலாம். நான் வந்து 5 முட்டை எடுத்துர்க்கேன். இப்போ முட்டை மூழ்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு முட்டையை வந்து நல்லா வேக விட்டுருங்க. இப்போ முட்டையெல்லாம் இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எல்லா பக்கமும் கொஞ்சம் கீறி விட்டுக்கோங்க, அப்போ தான் மசாலா எல்லாம் உள்ளே சாரும். அடுத்து நம்ம முட்டையை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். இந்த முட்டையெல்லாம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரோஸ்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி முட்டையை ஃப்ரை பண்ணி சேர்த்தா தான் முட்டை உடையாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிறது. நல்லா இந்த மாதிரி இந்த தோல் வந்து ஓரளவு கொஞ்சம் ஹார்டாக வரணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம முட்டையெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. அடுத்து நம்ம எக் ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 பூண்டு புல் நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். எக் ரோஸ்ட்டோட டேஸ்ட்டே வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணுறதுல தான் இருக்குது. அதனால் இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், வெங்காயம் நல்லா ஃப்ரையாக இருக்கணும். இப்போ இதில் வந்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், அதனால் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும், அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக 1/4 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்டில் சேர்க்குறத விட கடைசியாக சேர்த்தோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அதனால தான் கடைசியில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எக் ரோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலில் இதை மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான எக் ரோஸ்ட் தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.